மெட்ரோ ரயில் நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, சென்னையில் மெட்ரோ ரயில் சேவை நாளை முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 10 மணி வரை இயக்கப்படும். அரசு பொது விடுமுறை நாட்களில் காலை 7 மணி முதல் இரவு 10 மணி வரை மெட்ரோ ரயில் இயக்கப்படும். ஏற்கனவே இரவு 9 மணி வரை இயக்கப்பட்டுள்ள மெட்ரோ ரயில் சேவை இரவு 10 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் பெட்ரோல் விலை வரலாறு காணாத அளவுக்கு மிக மோசமாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே பல மாநிலங்களில் பெட்ரோல் டீசல் விலை லிட்டருக்கு 100 ரூபாயை தாண்டிவிட்டது. இதனால் பொது மக்களுக்கு கடும் சுமை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று பெட்ரோல் விலை மறுபடியும் உயர்த்தப்பட்டுள்ளது. டீசல் விலை உயர்த்தப்படவில்லை. கடந்த 75 நாட்களில் 41 முறை பெட்ரோல் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. மே 4ஆம் தேதிக்கு பிறகு பெட்ரோல் விலை லிட்டருக்கு 11 ரூபாய் 44 காசுகள் உயர்த்தப்பட்டுள்ளது. இன்று பெட்ரோல் விலை உயர்த்தப்பட்டதை தொடர்ந்து சென்னையில் 1 லிட்டர் பெட்ரோல் விலை 102 ரூபாய் 49 காசுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மற்ற கல்லூரிகள் திறக்கப்படுவதை பற்றி முதல்வரிடம் ஆலோசனை நடத்தி அடுத்த 3 அல்லது 4 நாட்களில் முடிவு செய்யப்படும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் CN அஸ்வத் நாராயண் தெரிவித்துள்ளார். மாநில அரசின் உத்தரவை அடுத்து வரும் திங்கட்கிழமை முதல் மருத்துவக் கல்லூரி